ஒரு சேனல். இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் குருமா தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு குருமாவுக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சிக்கலாம். ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்பைசஸோட இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு 7 பல்லு பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, அரை கப் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு புதினா, சேம் குவான்டிட்டி கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்திருக்கணும். ஸோ அந்த அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலா கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குருமா வந்து ரைஸ், சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஆப்டாக சூட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது கொதி வந்துருச்சுன்னா இறக்கிட வேண்டியதான். ஒரு 3 to 4 மினிட்ஸ்லேயே சிக்கன் குக் ஆகிடும். உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா நல்லா கொதிக்க விடுங்க. இல்லை தண்ணியாக தான் வேணும் அப்படின்னா ஒரு 2 கொதி வரும்போது இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் குருமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.